கேட்ட சொல்றீங்களா பிரபு? மனப்பாடம் பண்ணிட்டாங்க அவங்க. வெரி குட் வெரி குட் வெரி குட். மாதாஜி வந்துட்டாங்க, ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, பிரணாம். நீங்க வரலன்னு ஸ்லோகம் ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தோம். இல்ல இல்லனாலும் நம்மளோட பிளான் இதுதானே. முதல்ல கொஞ்ச நேரம் நம்ம சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு யாராவது புதுசா படிச்சுட்டு வந்திருக்கீங்களா? இன்னைக்கு நேரம் இல்லாததுனால நம்ம புதுசா யாருன்னா படிச்சுட்டு வந்திருக்கீங்களா? இன்னைக்கு ஸ்லோகம் சொல்றதுக்கு இருக்கீங்களா யாராவது? எல்லாருமே சொல்லியிருக்கிறோம் மாதாஜி. எல்லாரும் சொல்லியாச்சு. பிராக்டிஸ் பண்ண மாதாஜி நல்லா இன்னைக்கு. சூப்பர் மாதாஜி, சூப்பர். ஹோல் டே பண்ணீங்களா இல்ல இப்ப பண்ணதா? இல்லைங்க மாதாஜி, ஹோல் டே பண்ணிட்டே தான் மாதாஜி இருந்தேன் நான். சூப்பர் சூப்பர். பகவான் நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லணும்னு சொல்லிருக்கீங்களாமே, அதனால ஃபர்ஸ்ட்ல இருந்து வராங்க மறுபடியும். ஆமா, அது கண்டினியூஸா பிராக்டிஸ் பண்ண, ஏன்னா மறந்துடும் நமக்கு. நம்ம சொல்லிருப்போம் ஆனா கண்டினியூஸா பண்ணாதான் இருக்கும். சங்கரன் பிரபு இல்லீங்களா பிரபு இன்னைக்கு? இருக்காரு மாதாஜி, அவர்தான் ஆரம்பிச்சாரு. இருக்காங்களா? பிரணத்தி எல்லாம் சொல்லிட்டோம். எங்க ஹரே கிருஷ்ண மாதாஜி எங்க இருக்காங்க? பிரபு நான் பண்ணிட்டேன். ஓகே, நீங்க ஷேர் பண்ணலாம் பிரபு. பிரணத்தி எல்லாம் முடிஞ்சிச்சு இல்லையா? முடிஞ்சது மாதாஜி, முடிஞ்சது. இன்னைக்கு ஒரு ஸ்லோகம் பாத்துடலாமா? ராதா மாதாஜி இருக்கீங்களா? ராதா மாதாஜி, சிவகாமி மாதாஜி இருக்கீங்களா? இருக்கேன். ராதா மாதாஜி இருக்காங்க. ஓகே, சிவகாமி மாதாஜி இருக்கீங்களா? இல்ல. ஓகே, நோ ப்ராப்ளம். ராதா மாதாஜி, அடுத்த மனப்பாட ஸ்லோகம் என்னன்னு வச்சிருக்கீங்களா கையில? பாத்துறேன் மாதாஜி, ஒரு செகண்ட். 4.27 நினைக்கிறேன். ஏகநம்ச மாதாஜி இருக்காங்களா? இல்ல மாதாஜி, அவங்க இல்ல. ஓகே, 4.2 சொன்ன மாதிரி நிமிஷம் இருக்குது. பாத்துறேன் மாதாஜி, ஒரு செகண்ட் பாருங்க. 4.2 முடிச்சிட்டு பிரகடிகரியமானானி அது முடிஞ்சிருச்சா? 4.2 4.8 மாதாஜி. 4.8 4.9 இருக்கு, ரெண்டும் இருக்கு. இவ்வளவு நம்ம பார்த்தது 3.27. எஸ் மாதாஜி. ஓகே, 3.27 ஆல்மோஸ்ட் எல்லாரும் சொல்லிட்டாங்க. பரித்ராணாய சாது நாம அதுவா 4.8? எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. எல்லாருமே தெரியும் இல்லையா? 4.8 and 9 பிராக்டிஸ் பண்ணிடலாம். வாங்க வாங்க. 4.8 and 9 மாதாஜி நீங்க சொல்லுங்க. நேத்து மாதிரியே நம்ம பிராக்டிஸ் பண்ணலாம். 4.2 இருக்கா மாதாஜி? 4.2 இருக்கா? இல்ல 4.2 இருக்கு. அப்ப 4.2 வந்து பண்ணலையே. நேத்திக்கு நம்ம 2 பார்க்கலையா? 4.2 பார்க்கல மாதாஜி. பார்க்கல. ஏவம் பரம்பரா பிராப்தம் கரெக்ட், அது பார்க்கல. யாருக்குமே டிக் பண்ணல. 4.2 பாக்கி இருக்கு. நீங்க 4.2 சொல்லுங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏவம் பரம் 4.2 ஏவம் பரம்பரா பிராப்தம் ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹு இமம் ராஜர்ஷயோ விதுஹு சகாலே நேஹ மஹதா சகாலே நேஹ மஹதா பரந்தப ஏவம் பரம்பரா பிராப்தம் ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹு இமம் ராஜர்ஷயோ விதுஹு நேஹ மஹதா காலே நேகம் கதா அதற்கு உங்க வாய்ஸ் விட்டு விட்டு வருது மாதாஜி. யோகோ நஷ்ட பரந்தபக பரந்தப வைஃபைல தான் இருக்கு. வைஃபையே சரியா இல்லையோ நமக்கு இல்லையே.
இப்ப கேக்குறதா நான் பேசுறது? இப்ப கிளியரா இருக்கு மாதாஜி, கிளியரா இருக்கு, கிளியரா இருக்கு, கிளியரா இருக்கு. ஏவம் பரம்பரா பிராப்தம் ஏவம் இமம் ராஜர்ஷயோ விதுः இமம் ராஜர்ஷயோ விதுः சகாலே நேஹ மகதா மகதா யோகோ நஸ்தப பரந்தப யோகோ வந்துட்டாங்களா மாதாஜி? ஸ்லைடு தெரியல பிரபு. ஸ்லோகம் புக்ல பார்க்கணுமா? ஓ ஆமா பிரபு, போர்ட்ல பிரபு ஷேர் பண்ணல இன்னும். ஏவம் பரம்பரா பிராப்தம் ஹரே கிருஷ்ண பிரபு. சங்கரன் பிரபு நான் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன் பிரபு, இந்த இது முடியட்டும். மகதா பிரபு புக்ல பாருங்க பிரபு, வைத்தியநாதன் பிரபு. ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுது தெரியுது, இப்ப தெரியுது. 4.2 மாதாஜி இருக்காங்களா? மாதாஜி இப்ப சொல்லுங்க சொல்லுங்க. ஏவம் ராதா பரம்பரா மாதாஜி தாங்க. பிராப்தம் ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுः இமம் விதுः சகாலே நேஹ மகதா பரந்தபக யோகோ நஷ்ட யோகோ நஷ்ட பரந்தபக ஆக்சுவலா மாதாஜி சொல்லட்டும், அவங்க கூட சேர்ந்து நம்ம சொல்லலாம். நேத்து எப்படி நம்ம அழகா பிராக்டிஸ் பண்ணோம் அதே மாதிரி ஒரு சரணியும் 5 தடவை சொல்லுங்க மாதாஜி. நேத்து மாதிரி கொடுங்க பிராக்டிஸ். அட்லீஸ்ட் ஒரு ஸ்லோகம் நீங்க பாத்துடலாம். சொல்லுங்க. மாதாஜி. ஏவம் பரம்பரா பிராப்தம் ஏவம் பரம்பரா பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ இல்ல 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 ஒரு சரணியும் 5 தடவை சொல்லுங்க. வாய்ஸ் பிரேக் ஆகுது ராதா மாதாஜி. ஏவம் பரம்பரா பிராப்தம் ஏவம் பரம்பரா பிராப்தம் ஏவம் பரம்பரா பிராப்தம் ஏவம் பரம்பரா ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுः இமம் ராஜர்ஷயோ விதுः இமம் ராஜர்ஷயோ விதுः இமம் ராஜர்ஷயோ இமம் ராஜர்ஷயோ விதுः இமம் ராஜர்ஷயோ விதுः இமம் இமம் ராஜர்ஷயோ விதுः ஏவம் பரம்பரா பிராப்தம் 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 இமம் ராஜர்ஷயோ விதுः
इमं राजर्षयो विदुः सकाले नेह महता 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 योगो नष्टः परन्तप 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 सकाले नेह महता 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 योगो नष्टः परन्तप एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षय विदु एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेह महता योगो नष्टः परन्तप एवं इमं राजर्षयो எல்லாரும் சேர்ந்தே பிராக்டிஸ் பண்ணலாம். एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेह महता योगो नष्टः परन्तप एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेह महता योगो नष्टः परन्तप एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेह महता योगो नष्टः परन्तप एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेह महता योगो नष्टः एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेह महता योगो नष्टः परन्तप एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकाले योगो नष्टः परन्तप ஹரே கிருஷ்ணா. யாராவது ஒருத்தர் வேர்ட் டு வேர்ட் மீனிங் வாசிங்க. ஏவம் இவ்வாறாக பரம்பரா சீடத்தொடரில் பரந்தப பெறப்பட்டு பிராப்தம் பிராப்தம்
பிராப்தம் பெறப்பட்டு வந்த இமம் இவ்விஞ்ஞானம் ராஜர்ஷயோ புனிதம் மன்னர்கள் விதுகு அறியப்பட்டது ஷ அவ்வறிவு காலேன காலப்போக்கில் இக இவ்வுலகில் மகதா மிகச்சிறந்த யோக பரத்துடனான ஒருவரது உறவு பற்றி விஞ்ஞானம் நஷ்ட சிதைந்து விட்டது. பரந்தப எதிரிகளை ஒடுக்கும் அர்ஜுனா, உன்னதமான விஞ்ஞானம் சீடத் தொடரின் சங்கிலி தொடர்களின் மூலம் பெறப்பட்டு அவ்வாறே புனித மன்னர்களால் உணரப்பட்டு, ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறந்து விட்டதை போல தோன்றுகிறது. மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது. சோ இங்க வந்து உன்னதமான விஞ்ஞானம் எது? பகவானுக்கும் நமக்கும் இருக்கக்கூடியது, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது. சோ அது வந்து காலப்போக்கில் அந்த சங்கிலி தொடர்கள் மூலமாக குருசீட பரம்பரை மூலமாக கிடைக்கணும் அந்த உன்னதமான ஞானம். அது எப்படி வந்திருக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா? 4வது அத்தியாயத்துல இதுல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. சூரிய பகவானான விவஸ்வான் வந்து இஷ்வாகு அப்படி வந்துட்டே இருக்குன்னு நம்ம பாக்குறோம். சோ இந்த சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்ட ஞானம் புனிதமான மன்னர்களால உணரப்பட்டது. எதுக்கு வந்து மன்னர்களுக்கு கொடுக்கப்பட்டது? மண் எவ்வழியோ மக்கள் அவ்வழி இல்லையா? மக்களை வந்து அவர் தான் ஆட்சி பண்றாரு. அப்ப அவர் ஒழுங்கா இருந்தாதான் மத்தவங்களும் ஒழுங்கா இருப்பாங்க. அதனால அப்படிப்பட்ட அந்த விஞ்ஞானம் காலப்போக்கில் அந்த தொடர் விட்டு போகவே இந்த விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது அப்படின்னு சொல்றார். இப்போ ஒரு வார்த்தைக்கும் அதோட சேர்த்து நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா புரிஞ்சிடும். ஏவம் பரம்பரா சீடத்தொடர், ஏவம்னா இந்த மாதிரியாக, பிராப்தம் அப்படின்னு நம்ம சொல்றோம், நமக்கு என்ன பிராப்தம் இருக்கோ அதுதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்றோம். சோ பிராப்தம் பிராப்தம் பெறப்பட்டு வந்த இமம் இந்த விஞ்ஞானம் ராஜருஷ்ய, ராஜர்னா மன்னன் தெரியும், ராஜருஷ்ய அதாவது ராஜ ரிஷிகளாக இருந்தவங்க, புனிதமான மன்னர்கள், விது அறியப்பட்டது, அவங்களால அறியப்பட்டது, அவங்களுக்கானதுதான் இது பிராப்தம் பாக்குறோம். அந்த மாதிரியான அறிவு காலே நேக அப்படின்னா காலப்போக்கில் இந்த உலகில் மகதா மிகச்சிறந்த யோக பரத்துடனான் நம்மளுடைய ரொம்ப மகத்துவமானதுன்னு சொல்றோம். அப்படின்னா மிகச்சிறந்த யோக அப்படின்னா பகவானுடைய நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த அந்த உன்னதமான ஞானம் நம்ம பார்த்திருக்கோம். யோகம்ன்றது எது பக்தனையும் பகவானையும் இணைக்கின்றதோ அது யோகம்னு பார்த்திருக்கோம். மகத்தான மகத்துவமானதுன்னு சொல்றோம் இல்லையா? அப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். சோ பகவானோட நமக்கு கொண்டிருக்கக்கூடிய அந்த உறவு ரொம்ப மகத்தானது. நஷ்டம் ஆயிடுச்சு. நஷ்ட அப்படின்னாக்கா செதஞ்சிருச்சு. எது செதஞ்சிருச்சு? அந்த சங்கிலி தொடர் மறைந்து விட்டதுனால இந்த விஞ்ஞானம் மறைந்து போனது. பரந்தபா எதிரிகளை ஒடுக்கும் அர்ஜுனா அப்படின்ட்டு. இப்ப நம்ம பிராக்டிஸ் பண்ணலாம் இன்னும் ஒரு தடவை. வேற யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க பார்க்கலாம். 5 முறை மொத்தமா சொல்லுங்க. ஏவம் பரம்பராப்தம் இவம் ராஜர்ஷவர். இதுதான் வேணான்றது. யாராவது ஒருத்தவங்க வாசிச்சாங்கன்னா நம்ம வைஷ்ணவத்தை பிராக்டிஸ் பண்றோம் ஓகேன்னு இன்னொருத்தவங்க அமைதியாயிடணும். இல்ல இன்னும் இப்படி விட்டு கொடுத்து போகணும் இல்லையா? எல்லாரும் இதே மாதிரி இருந்தா என்னது? ராதா மாதாஜிக்கு லைன் சரியாயிடுச்சா? இப்ப கொஞ்சம் கிளியரா இருக்கு மாதாஜி, நீங்க பேசுறது கேக்குறது. நான் ஆனா பண்ணும்போது நீங்க என்ன பேசும்போது கேட்கல மாதாஜி, எங்களுக்கு விட்டு போகுது. டைம் வேற இல்ல இல்லையா? அதுக்காக தான். இப்ப கேக்குதா? இப்ப கேக்குது. நீங்க சொல்லுங்க, ஃபுல்லா சொல்லித்தாங்க. 5 முறை எல்லாரும் சேர்ந்து அவங்க சொல்ல கூட சேர்ந்து. ஆனா இப்ப எல்லாரும் கண்ணை மூடிட்டு அந்த மீனிங் நம்ம இப்ப பார்த்திருக்கோம். இப்ப நம்ம ஆல்ரெடி பிராக்டிஸ் பண்ணியாச்சு. மனப்பாடம் பண்றதுக்கு இப்ப நம்ம ட்ரை பண்றோம் இப்ப இன்னொரு தடவை. சரிங்களா? திருப்பி சொல்றேன் எல்லாருக்கும். ஒரு வார்த்தைக்கும் மீனிங் பார்த்தாச்சு. அவங்களையே நம்ம சொல்றோம்னா அப்ப நான் அந்த டைம்ல நம்ம திருப்பி அந்த ஸ்மரணம் பண்றதுக்காக தான். அவங்க சொல்லி முடிக்கட்டும், திருப்பி நம்ம பிராக்டிஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி 5 முறை சொல்லிட்டு பண்ணலாம். மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. ஆனா எல்லாரும் கண்ணை மூடி பிராக்டிஸ் பண்ணுங்க. ஃபுல்லா சொல்லணும் இல்லையா மாதாஜி? ஆமா ஃபுல்லா சொல்லுங்க மாதாஜி. 5 முறை நீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் பின்னாடி நாங்க சொல்லுவோம். அந்த மாதிரி 5 முறை. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹு சகாலே நேஹ மகதா யோகோ நஷ்டः பரந்தப. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹு சகாலே நேஹ மகதா யோகோ நஷ்டம் பரந்தப. எல்லாரும் மனப்பாடம் பண்ணணும், ஸ்மரணம் பண்ணணும் அந்த ஒரு வார்த்தை மேலயும். சரிங்களா? முடிக்கிறது இது இல்ல, அவங்க சொல்லும் போதும் அவங்க கூட சேர்ந்து நம்ம பிராக்டிஸ் பண்றோம். சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹு
सकाले नेह महता योगो नष्टः परन्तप एवं परम्पराप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेह महता योगो नष्टः परन्तप एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेह महता योगो नष्टः परन्तप एवं परम्पराप्तम् इमं राजर्षयो विदुः सकाले महता योगो नष्टः परन्तप एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेह महता योगो नष्टः परन्तप एवं परम्पराप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेह महता योगो नष्टः एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेह महता योगो नष्टः परन्तप एवं परम्पराप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेह महता योगो नष्टः परन्तप இன்னொரு தடவை சொல்லுங்க எல்லாரும் சேர்ந்து ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுः சகாலே நேஹ மஹதா மனப்பாடமா இருக்கு சொல்லுங்க பாக்கலாம் மனப்பாடம் ஆயிடுதுன்னு சொல்றாங்க சொல்லுங்க எனக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு மாதாஜி. நான் சொல்லுவேன். சொல்லுங்க சொல்லுங்க एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेहे महता योगो नष्टः परन्तप. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா பிரபு மார்க் பண்ணிக்கோங்க பிரபு மாதாஜி நான் சொல்றேன் Yes, மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेह महता योगो नष्टः परन्तप. Next. ஹரே கிருஷ்ண மாதாஜி உடம்பு பரவாயில்லையா மாதாஜி வெங்கடேஷ் மாதாஜி பரவாயில்ல மாதாஜி. சூப்பர் மாதாஜி உங்களுக்கு திருப்பி பார்த்ததுல சந்தோஷம். அடுத்து யார் சொல்றீங்க? சிவகாமி மாதாஜி சொல்லுங்க. ஹேண்ட் ரைஸ் ஹரே பண்ணிருக்காங்க. கிருஷ்ண மாதாஜி. வைஷ்ணவ டிக்கெட்ஸ் சூப்பர். இந்த हरे மாதிரி कृष्ण ஹேண்ட் ரைஸ் माताजी. பண்ணுங்க. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண. एवं परम्परा प्राप्तं राजर्षयो विदुः सकाला கரெக்டா? ஏவம் பரம்பரா பிராப்தம் ஏதாச்சும் விட்டு போடலையாங்க? इमं इमं राजर्षयो विदुः सकाले नेह महदा योः नष्टः परन्तप. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மகதா மகதா தா மாதிரி இருந்துச்சு. மகதா ஓகே. महदा மகதா மகதா महता. ஓகே ஓகே மாதாஜி. வேற வேற யாராவது இருக்கீங்களா சொல்றது? एवं परम्परा प्राप्तम् யாராச்சும் ஒருத்தர் इमं சொல்லுங்க. राज இப்பதான் நம்ம சொன்னது. ஹரே கிருஷ்ணா. முத்துமாரி ராஜேஸ்வரி பிரபு. மாதாஜி சொல்லுங்க. एवं परम्परा प्राप्तम् யோகம் ராஜர்ஷ இருங்க இருங்க வேற யாரான்னு சொல்லுங்க அப்புறம் சொல்லுங்க. ஓகே அடுத்து பிரபு சொல்லுங்க. முத்துமாரியப்பன் பிரபு இருக்காங்களா? ஏவம் கண்ணா கண்ணா ஒரு பரம்பரா நிமிஷம் கண்ணா. ஏவம் பரம்பரா ஏவம் பரம்பரா மத்தவங்க பிராப்தம் மாதாஜி நீங்க மியூட்ல போயிடுங்க. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः साकाले नघ मगधा योग காலே நேஹ नष्ट परन्तप காலே நேஹ. மூணாவது திருப்பி சொல்லுங்க. காலே நேஹ साकाले नघ मगधा நேஹ நேஹ நகல मखना காலே साकाले नघ நேஹ मगधा ஆ. योगो नष्ट परन्तप. ஹரி போல் பிரபு. ஹரே கிருஷ்ணா. சூப்பர். அடுத்து हरे कृष्णा माताजी கண்ணா நீ லாஸ்ட். கண்ணா நீ லாஸ்ட்.
சத்யா பிரபு Okay. சொல்லுங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. மாதாஜி ஏவம் பரம்பரா பிராப்திம் இமம் பிராப்தம், திம் இல்ல தம், பிராப்தம். ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹு சார் சகாலேனஹ நேஹ சகாலேனஹ மகதா சகாலே நேஹ சகாலே காலே நேஹ நேஹ. மகதா சகாலேனஹ மகதா திருப்பி எல்லாரும் நாக நாக சொல்றீங்க. நேஹ ச காலே நேஹ. சகாலே நேஹ மகதா யோக நஷ்ட பரந்தபா யோகோ நஷ்ட பரந்த, யோகா இல்ல, யோகோ நஷ்ட பரந்தப. சூப்பர் பிரபு. ஹரே கிருஷ்ணா. சாந்தி மாதாஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः स कालेनेह महता योगो नष्टः परन्दप। हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ணா. ஹரிபோல் மாதாஜி. சூப்பர். அடுத்து வேற யார் இருக்கீங்க? ராதா மாதாஜி தெரியும், விட்டுருங்க. வைத்தியநாதன் பிரபு एवं சொல்லுங்க. पराप्राप्तं हरे कृष्ण யார் माताजी इमं एवं पराप्राप्तं ராஜேஸ்வரி विदुः மாதாஜி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. வைத்தியநாதன் பிரபு சொல்லுங்க. हरे कृष्ण माताजी சொல்லுங்க. एवं परम्परा प्राप्तं परं पराप्राप्तं परम्परा மாதாஜி ப்ளீஸ் அதான் மியூட்ல வரமாட்டேங்குது. போய்க்கங்க மாதாஜி. பிரபு சொல்லுங்க. ஏவம் பரம்பரா தான் வரமாட்டேது. एवं परम्परा प्राप्तं इमं राजर्षयो विदुः अकाले नेकमगता யோகோ நஷ்ட பரந்தப. योगो ராஜேஸ்வரி नष्ट மாதாஜி ப்ளீஸ். சரி, परम्परा ஓகே. योगो பிரபு नष्ट இன்னொரு தடவை சொல்லுங்க. परम्परा வைத்தியநாதன் பிரபு, நீங்க யாரையும் एवं கரெக்ட் परम பண்ணல. நீங்க ஜஸ்ட் அமைதியா இருங்க அவங்க சொல்ற சரி, வரைக்கும். ஓகே ஓகே, சாரி. एवं சிரிக்க கூடாது அந்த மாதிரி. परम्परा ஓகே, சரி, வைஷ்ணவ அபராதம். இல்ல சிரிக்கல, நோ சொல்லுங்க. லாஃபிங். एवं परम्परा प्राप्तं इमं राजर्षयो विदुः अकाले नेकमगता योगो नष्ट परम्पता हरे कृष्ण பரந்தப, माताजी பரந்தப. ஓகே பிரபு. परम्परा ஹரே கிருஷ்ணா. சூப்பர். சர்வ பிரபுவும் சொல்லணுமா? நீங்க தான் Yes, முடிச்சுட்டு yes. வந்தீங்களே, நீங்க நான் ராதா சொல்லவா? மாதாஜிலாம். இல்ல மாதாஜி, சொல்றேன் சரி மாதாஜி. சரி, சொல்லுங்க சொல்லுங்க. एवं एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः स काले नेह मगता योगो नष्ट परन्तप. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. சூப்பர் பிரபு. மாதாஜி சொல்லுங்க. ராஜேஸ்வரி மாதாஜி. ஏவம் பரம்பரா பிராப்தம் இவம் ராஜர்ஷயோ விதுகு ச காலே நேகி மகதா நேஹா, நேஹி, நேஹ, காலே நேகே மகதா மோக நேஹ, சகாலே நேஹ, காலே காலே நேக காலே நேஹ, மோகோ நஷ்ட பரந்தபக. பரந்தப. ஆஹா இல்ல, பரந்தபதான் ஹே பரந்தப. வராது. யோகோ நஷ்ட பரந்தப. கடைசி அந்த ரெண்டு லைன் சொல்லணுமா? சொல்லுங்க தடவை. ஏவம் இதுதான் வரமாட்டேது வந்துகிட்டு. அதுக்குதான் சிரிச்சேன். பரவாயில்ல பரவாயில்ல, சொல்லுங்க. பிராக்டிஸ் ஏவம் பராத்பரா பரம்பரம், பரம்பரைன்னு சொல்றோம்ல, பரம்பரை அப்படின்னு சொல்றோம்ல. சரி. ஏவம் பராத்பராப்தம் பரம்பரை, பரம்பரை, பராம்பரை இல்ல, பரம்பரை. ஏவம் பராம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷ விதுகு ந காலே நேகே மகதாம் காலே நேஹ. காலே நேக மகதாம் யோக நஷ்ட பரந்தப. யோகோ நஷ்ட பரந்தப. யோகோ நஷ்ட விசல்பம் இருக்கிறதுனால இப்போ வரும். யோகோ நஷ்ட பரந்தப. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. ஐ திங்க் எல்லாரும் சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன். செல்லகுமார் பிரபு வெளியில பண்ணா நல்லா பண்ணுங்க. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹ சகாலே நேக மகதா யோகோ நஷ்ட பரந்தப. பிரபு முன்ன விட இப்ப உங்களுக்கு அந்த ப்ரொனவுன்சியேஷன்லாம் ரொம்ப அழகா வருது பிரபு. ஹரே கிருஷ்ணா. நீங்க சொல்றது அப்படியே உள்வாங்கிக்கிற மாதாஜி. அப்படியே அன்னைக்கு இல்ல அந்த இல்ல பிரபு, நீங்க கிளாஸ் போறீங்க, பிராக்டிஸ் பண்றீங்களா ஸ்லோகம் அது? இல்ல மாதாஜி, மறுபடியும் சாயந்தரம் தான் வந்து புத்தகமே ஓபன் பண்றேன். எதுவும் போகல ஆனா மாதாஜி. நல்லா அழகா வருது உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க, இப்ப அழகா சொல்றீங்க. சூப்பர். வைத்தியநாதன் பிரபு சொல்லலையா இன்னும்? சொல்லிட்டு மாதாஜி சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாருல்ல. சொல்லிட்டீங்களா? ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்களா? அதனால பார்த்தேன். ஓகே, சூப்பர். எல்லாரும் சொல்லியாச்சா? யாரு பாக்கி? கைல்வழி மாதாஜி வாங்கோ. முத்துமாரி எப்பன்னு சொல்லிட்டாங்க. இமம் ராஜஸ்ய விதுஹு சாகேலமே சமகதா யோகோ நஷ்ட பரந்தப. பார்த்து சொல்றீங்களா, பார்க்காம சொல்றீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன். சரி, நாளைக்கு பார்க்காம சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி. வைத்தியநாதன் பிரபு சொல்லுங்க சொல்ல. சொல்லுங்க மாதாஜி. ஓகே ஓகே, நீங்க தானே அது. நான் வேற வேற யாரோ வந்துட்டாங்களேன்னு நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ராஜேஸ்வரி சாரி மாதாஜி. ராதாகிருஷ்ணன். ஓகே ஓகே, சாரி மாதாஜி. நான் இப்ப அடுத்து 2 தடவை வைத்தியநாதன் பிரபு. சொன்னேன். இன்னொரு தடவை சொல்லணுமா? வேணாம்ல. வேண்டாம் வேண்டாம், நாளைக்கு சொல்லுங்க, நாளைக்கு சொல்லுங்க. நம்ம சைக்கிள் நான் நாளைக்கு வெளியில வச்சுக்கலாம். வச்சிருந்த அந்த இடம் பரம்பரை வராது. நீங்க நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டு நாளைக்கு வாங்க. வைத்தியநாதன் பிரபு சொல்லணும் மாதாஜி. சொல்லிட்டீங்க. சர்வ பிரபு என்ன சொல்ல வரீங்க? அவங்க இல்ல இல்ல, சொல்லிட்டாங்க. கரெக்ட் தான், கரெக்ட் சொல்லிட்டாரு. சொல்லணும்னு பாகியலட்சுமி மாதாஜி, இவங்க புதுசா இருக்காங்களே, பாகியலட்சுமி மாதாஜி, சங்கரவேணி மாதாஜி. சங்கரவேணி மாதாஜி ரெகுலரா வராங்க. பாகியலட்சுமி Okay. மாதாஜி அந்த பபிதா மாதாஜி சொல்லி ஜாயின் பண்ணாங்க. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி சொல்றீங்களா மாதாஜி ஸ்லோகம்? சாரி மாதாஜி, நான் லேட்டா தான் மாதாஜி ஜாயின் பண்ணேன். நோ ப்ராப்ளம் மாதாஜி, நோ ப்ராப்ளம். பிராக்டிஸ் பண்ணிட்டு நாளைக்கு வாங்க. பாகியலட்சுமி மாதாஜி. ஓகே, கடைசியா 3 பேர். ரவிக்குமார் பிரபு அவங்களும் இப்பதான் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். தங்கமணி மாதாஜி, தங்கமணி செல்லப்பன் மாதாஜி. அவங்க சொல்லிட்டாங்களே. தங்கமணி மாதாஜி சொன்னாங்களா? சொல்லல எனக்கு தெரியல. சொல்லல மாதாஜி, சொல்லல. ஆ, சொல்லுங்க மாதாஜி. வசந்தி சிவா மாதாஜி அவங்க கூட சொல்ல. வசந்தி சிவா மாதாஜி சொல்றீங்களா? சரி, ஓகே. நாளைக்கு மத்தவங்க யாருக்குன்னா பில்லிங் இருந்தா சொல்லுங்க. நாளைக்கு நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு சொல்லலாம். கிருஷ்ணமூர்த்தி பிரபு. கிருஷ்ணமூர்த்தி பிரபு நாளைக்கு ரெடி ஆயிட்டு வரேன்னாரு. எல்லாம் நோட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஓகே ஓகே ஓகே. பிராக்டிஸ் சரி, பண்ணணும் இது மாதாஜி. பிராக்டிஸ் பண்ணணும். பிரபு. சரிங்க பிரபு, சரிங்க. பிராக்டிஸ் பண்ணணும். இந்த குரூப்ல இருந்து யாராவது காலையில சாண்டிங் வந்தீங்க அப்படின்னாக்கா, ஒருத்தவங்க முடிச்ச உடனே திருப்பி நீங்க ரெகுலரா பண்ண ஆரம்பிச்சிருங்க. அவங்க நம்ம ஏன்னா அந்த இது ஃபுல்லா ஃப்ளோல கண்டினியூஸா வந்துட்டே இருக்கணும். அதுல நம்ம எல்லாருக்காகவும் நம்ம இது பண்ண வேண்டாம். ஒரு தடவை ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஏன்னா 13 பேர் வந்து அப்படியே நடுவுல வந்து போயிட்டே இருப்பாங்க. அப்ப எல்லாருக்கும் சொல்லணும்னு தேவையில்லை. கடைசியா இருக்கும்போது நம்ம எல்லாருக்கும் சொல்லி முடிச்சுக்கலாம். ஒருத்தவங்க முடிச்சுட்டாங்க அப்படின்னாக்கா, ஏன்னா இப்ப எல்லாம் நிறைய பேர் வராங்க. அப்ப நம்ம காலையில அந்த 16 மாலை பண்ணணும் அப்படின்னாக்கா அவங்க எல்லாருக்கும் ஸ்பேஸ் கொடுக்கணும். யாரும் இல்லாத பட்சத்துல 2 ரவுண்ட் பண்ணுங்க. இல்ல இருக்காங்க அப்படின்னாக்கா ஒரு ரவுண்ட் முடிச்சுட்டு நீங்க மியூட்ல போயிட்டீங்கன்னா அடுத்தவங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, அடுத்து நான் ஸ்டார்ட் பண்றேன்னு யாருன்னா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 2 வாய்ஸ் வரா மாதிரி இருந்துச்சுனாக்கா ஒருத்தவங்க வந்து உங்களை மியூட் பண்ணிக்கோங்க. சரியா? நீ காலையில தங்கமணி மாதாஜி வந்தாங்க, எல்லாரும் தொடர்ந்து பண்ணதுனால அவங்க நடுவுல போயிட்டீங்க. இல்ல ரேவதி மாதாஜி? மாதாஜி ஒரு 3 மாலை பண்ணிட்டே இருந்தாங்க மாதாஜி கண்டினியூஸா. அவங்களுக்கு அப்புறம் தெரியாது. ஆக்சுவலா மாதாஜி அவங்க ரொம்ப வயசானவங்க. இன்னும் நம்மளோட சரிங்க. இதுலயே ரொம்ப வயசானவங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடம்பும் சரியில்லை. அதனால அவங்களுக்கு தெரியாது. நம்ம சொன்னா மாதாஜி 2 தடவை சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க பண்ணாங்க பாத்தீங்களா? அதனால நீங்க உங்களுக்கு தெரியுது அதிகமா பண்றாங்க அப்படின்னாக்க நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் அதுக்குதான் உங்களுக்கு மெசேஜ் போட்டேன். நீங்க போனோன்னு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால உங்களை நான் திருப்பி கூப்பிட்டேன். நீங்க ஒரு மாலை ஜபம் பண்ணிட்டு அப்புறம் நீங்க போலாம். அந்த வெயிட் பண்ணலாம். ஓகே. ஒன்னும் பிரச்சனை இல்லை. 429 வரைக்கும் நம்ம இருந்துட்டு அதுக்கப்புறம் டெம்பிள் லிங்க் போயிடலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஓகே பிரபு, நம்மளோட செஷன் எடுத்துக்கலாம் பிரபு. நான் ஷேரிங் ஸ்டாப் பண்ணிட்டேன். நாளைக்கு எல்லாரும் பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்துடலாம். அடுத்து பரித்ராணாயம் சாதுனாம் தானே, அதனும் ஈஸியா இருக்கும். 2 இதுவும் சேர்த்து சொல்லிக்குவோம். தெரியுமா அது எல்லாருக்குமே? ஓகே. இன்னைக்கு என்ன பார்க்கணும்? மாதாஜி நான் சொல்லிடுறதா மாதாஜி அந்த சொல்லுப்பா, ஸ்லோகம்? சொல்லுங்க. சாரி நான் மறந்துட்டேன். சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜசயோ விதுஹ சகாலே நேஹ மஹதா லோகோ நஷ்ட பரந்தப. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, சூப்பர். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் விஷ்ணுஸ்ரீ. உங்களோட சங்கம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தேங்க்யூ சோ மச். நன்றியா. சாப்பிட்டு தூங்கு, டைம் ஆயிடுச்சு. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபு, எதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்? 25th பேஜ் மாதாஜி. 25th பேஜ். ஓகே. சாதனா நான் சொல்றதா மாதாஜி? நாளைக்கு ஓகே உன்ன முதல்ல ஒரு குழந்தைங்களோட கிளாஸ்ல போட்டு விடணும்னு நினைக்கிறேன். அதுல போட்டு விட்டுறோம். சரியா?
நீங்க பண்றது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம், கிட்ஸோட கிட்ஸா இருந்தனா உனக்கு இன்னும் நல்லா இருக்கும். இல்லைன்னா L5ல போட்டுருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. போட்டுருவோம். அட்வான்ஸா போயிட்டாங்க அவங்க. ஆமா 25ல படிக்கணுமா நம்ம? 25 டவுட் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி கிட்ஸுக்குமே இது இருக்குதுங்களா மாதாஜி? ஸ்லோகம் சொல்லி கொடுக்கறாங்க மாதிரி. கிட்ஸுக்கு நம்மளோட இதுல வந்து இது இருக்கு, L2 இருக்கு. வாரத்துக்கு ஒரு நாள் L2 இருக்கு. ஆனா ஸ்லோகம் வந்து நான் இவங்களோட சேர்ந்துதான். நீங்க தானே பண்றீங்க மாதாஜி, சிவகாமி மாதாஜி? 2 இது இருக்குல்ல, காலையில நைட்டுன்னு ஒண்ணு வச்சிருக்கீங்களே, அதுல தானே? இல்ல காலையில மட்டும்தான் இருக்கு மாதாஜி. அந்த டைம் அவங்க எல்லாம் ஸ்கூல் போயிடுவாங்கல்ல. ஆமா ஆமா ஆமா. டைமிங் மாதாஜி காலையில 11 to 12. 11 to 12. நம்ம இதுல அதுக்கும் பிளான் பண்ணலாம் மாதாஜி. இந்த ஸ்லோகம் சொல்லி தரதுக்கு நம்ம பிளான் ஈவினிங்ல பண்ணலாம். கொஞ்சம் பேர் சொல்லி கொடுக்க ரெடியா இருக்காங்க மாதாஜி. நிறைய பேர் ஒரு 5 பேராவது வந்தா அப்ப ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே. உங்களுக்கு பிளான் இருக்கா மாதாஜி, சங்கரவேணி மாதாஜி? இல்ல மாதாஜி, கிட்ஸ் பாப்பு பழகணும்னு ஆசையா இருக்கு. ஆஹா. அது ஸ்லோகம் கத்துக்கிட்டாங்கன்னா உச்சரிப்பு கொஞ்சம் நல்லா வரும். ஆமா ஆமா. நம்ம அது ஒரு பிளான் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்லலாம். மாதாஜி குழந்தைங்களுக்காகவே ஒண்ணு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, உஷா மாதாஜி. அவங்க செஷன் மெயினா மே மந்த்ல ஏப்ரல்ல பண்ணலாம்னு இருக்காங்க மாதாஜி. ஏப்ரல் எண்ட். அதுதான் ஏப்ரல் மேல வந்து பண்ணலாம்னு இருக்காங்க. அப்ப நீங்க வந்து அவசியம் போடுங்க குழந்தைங்கள, சரிங்களா? அதை விட இன்னும் ரொம்ப ஆர்வமா இருக்கு. எத்தனை வயசு ஆகுது குழந்தைக்கு? 8 மாதாஜி, செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. சூப்பர். சரி, அப்படி இல்லைன்னா நீங்க கீதா பரிவார்ல கூட போடலாம். அதுல குழந்தைங்களோட செக்ஷன் இருக்கான்னு நான் வேணா ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு சொல்றேன். நீங்க அதுல கூட போடலாம். சரிங்க மாதாஜி, சரிங்க. ஹரே கிருஷ்ணா. இல்ல நம்ம இதுலயே போட்டுங்க மாதாஜி. நம்ம இதுல இன்னும் பிளானிங் ஃபேஸ்ல இருக்கு. நம்ம கண்டிப்பா சொல்றோம் உங்களுக்கு. சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஒரு நாளைக்கு 3 கிளாஸ் இருக்கா மாதாஜி? இந்த மாதாஜி பெரியவங்களுக்கு இந்த ஸ்லோகம் கிளாஸ் தனியா இருக்கா மாதாஜி? ஆமா மாதாஜி, நடந்துட்டு இருக்கேன் இப்ப 10 to 11. சாரி 11 to 12 மாதாஜி சொன்னாங்களா? இப்ப ஆமா மாதாஜி, சேம் லிங்க் தான். இப்ப நம்ம லிங்க் இதேதான். இதே லிங்க் தான் நமக்கு. கதியே இந்த லிங்க் தான். வீக்லி ஒன்ஸா டெய்லியா? மண்டே டு ஃப்ரைடே மாதாஜி. மண்டே டு ஃப்ரைடே. ஓகே ஓகே. சரி, யாருக்காவது போன தடவை பார்த்ததுல எதுவும் புரிதல் இல்லையா? சாந்தரசம் யாருக்கு குழப்பமா இருக்கு? சாந்தரசம் வேற எதாவது நம்ம புரியாம இருக்கா லாஸ்ட் டைம் பார்த்ததுல? ஓகே பிரபு, 25வது பேஜ்ல நீங்க இந்த சொல்றது எனக்கு கிடைக்கவே இல்லை பிரபு. எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல, எங்க மார்க் பண்ணி வச்சிருக்கேன்னு தெரியல. சரி வாசிங்க. யார் வாசிக்கணும்? XSV மாதாஜி, XXV. என்னோடது நம்பர் இருக்கு பிரபு, பேஜ் நம்பர் இருக்கு என்னோடதுல. கர்மம் அல்லது பலன் தரும் செயல்கள். கர்மம் அல்லது பலன். வாசிங்க, யாராவது ஒருத்தர் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, படிக்கிறேங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. கர்மம் அல்லது பலன் தரும் செயல்கள் சில சமயம் வைதீக சடங்குகளாக புரிந்து கொள்ளப்படுகின்றன. வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள வைதீக சடங்குகளால் ஈர்க்கப்பட்டோர் பலராவர். ஆனால் ஒருவன் கிருஷ்ணரை அறிந்து கொள்ளாது வைதீக சடங்குகளில் மட்டுமே ஈர்ப்புடையவனாக இருந்தான் என்றால் கிருஷ்ண உணர்விற்கு அவனது செயல்கள் நலம் பயப்பதில்லை. உண்மையில் கிருஷ்ண உணர்வானது கேட்டல், ஓதுதல், நினைத்தல் முதலியவற்றின் அடிப்படையிலானதாகும். ஸ்ரீமத் பாகவதத்தில் 9 வெவ்வேறு வழிமுறைகள் விளக்கப்படுகின்றன. இவற்றை தவிர பிற செயல்கள் எவையும் கிருஷ்ண உணர்விற்கு பாதகமானவையே ஆகும். அதனால் ஒருவன் எப்போதும் வீழ்ச்சிக்கு எதிராக தற்காத்து கொள்ள வேண்டும். இது நம்ம போன தடவை வாசிச்சோம். அந்த அந்தணர்கள் வந்து யக்ஞம் பண்றேன், கோபர்கள் போய் கிருஷ்ணருக்காக கேட்டாங்கன்னா அந்த எக்ஸாம்பிள் வச்சு பார்த்தோம் இல்லையா? அது ஓகே. பக்திக்கான இங்க நான் மார்க் பண்ணிருக்கேன், அதுல இருந்தா ஸ்டார்ட் பண்ணலாம். படிங்க மாதாஜி. பக்திக்கான இந்த விளக்கத்தில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியும் கூட ஞான கர்மாதி என்னும் வார்த்தையை பயன்படுத்துகிறார். செயல்களை உடைய இக்கர்மாதி பலன் தரும் செயலில் அச்செயல்களினால் ஒருவன் தூய பக்தி தொண்டினை எய்த முடியாது. துற்ற என்பதில் பல்வேறு வடிவங்களும் கூட கிருஷ்ண உணர்வு பக்தி தொண்டுக்கு சாதகமானவை அல்ல. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி நாரத பஞ்சராத்திரத்திலிருந்து பின்வரும் விளக்கத்தினை மேற்கோள் காட்டுகிறார். பௌதிக சார்புகள் அனைத்திலிருந்து ஒருவன் விடுதலை பெறுதல் வேண்டும். கிருஷ்ண உணர்வினால் அனைத்து பௌதீக மாசுகளும் நீங்கி தூய்மை பெறுதல் வேண்டும். அவன் தனது புலன்களை புலன்களின் எஜமானரின் தொண்டில் ஈடுபடுத்துதல் வேண்டும்.
ஆகையால் நமது புலன்களில் உண்மையான எஜமானருக்காக ஈடுபடுத்தப்படும் பொழுது அது பக்தி தொண்டு என்றழைக்கப்படுகின்றது. நமது பந்தப்பட்ட நிலையில் நமது உடல் தேவைகளிலேயே நமது புலன்கள் ஈடுபடுத்தப்படுகின்றன. அதே புலன்கள் கிருஷ்ணரின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக ஈடுபடுத்தப்படும் பொழுது நமது செயல்கள் பக்தி என்றழைக்கப்படுகின்றது. எதுவரை ஒருவன் தன்னை ஒரு குறிப்பிட்ட குடும்பம், குறிப்பிட்ட இனம் அல்லது ஒரு குறிப்பிட்ட மனிதனோடு அடையாளம் காண்கின்றானோ அதுவரை அவன் சார்புகளில் மூடப்பட்டிருப்பவன் என்று கூறப்படுகிறான். மாறாக ஒருவன் தான் எந்த ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தையோ நாட்டையோ சார்ந்தவன் அல்லன். கிருஷ்ணரோடு மட்டுமே நித்திய உறவுடையவன் என்று முற்றிலும் உணரும் பொழுது அவன் தனது சக்தி, குடும்பம், சினம், நாடு என்பவற்றிற்காகவன்றி கிருஷ்ணரின் நலனுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று உணர்கிறான். இதுவே குறிக்கோளின் தூய்மையும் கிருஷ்ண உணர்வின் தூய பக்தி தொண்டின் நிலையுமாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ எங்க ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் அவர் தான் எழுதி கொடுத்திருக்காரு நமக்கு இந்த பக்தி ரசாமிருத சிந்து. ஸோ அவரோட வார்த்தைகள் அந்த ஞான கர்மாதி அப்படின்ற வார்த்தை கூட செயல்களை உடைய இந்த கர்மங்கள், ஞானத்தை நம்ம எதுக்கு உபயோகப்படுத்துறோம், அந்த செயல்களுக்காக. அந்த செயல் சாஸ்திரங்களை சொல்லப்பட்டதாகவே இருந்தாலும் அதுல நம்ம பலன்களை எதிர்பார்த்து அந்த யஜ்ஞமோ அல்ல அந்த செயல்களோ செய்கின்றோம். அதனால அது தூய பக்தியை எய்த முடியாது. தூய பக்தி என்றது என்னது? பகவானை திருப்திப்படுத்துறது. அதுதான் தூய பக்தி அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ கிருஷ்ண உணர்வுக்கு அந்த தூய பக்திக்கு எதெல்லாம் சாதகம் அப்படின்னாக்கா, அவரை எதையும் எதிர்பார்க்காம அவரை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம செய்யக்கூடிய செயல்கள். சோ அதே அவர் நாரத பஞ்சராத்திரம் அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? பௌதிக சார்புகள் அனைத்திலிருந்தும் ஒருவன் விடுதலை பெற வேண்டும். ஏதோ ஒரு விதத்துல நாம பற்று வைக்கிறோமே அதுல இருந்து விடுபடணும். கிருஷ்ண உணர்வினால் அனைத்து பௌதிக மாசுகளும் நீங்கி தூய்மை பெறுதல் வேண்டும். அந்த கிருஷ்ண உணர்வை நாம எப்படி வளர்த்துக் கொள்கின்றோம், அதுக்குதான் நம்ம பக்தர்களோட சங்கத்துல பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை கேட்கறது. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். அது மூன்று ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. ஸ்ரீமத் பாகவதத்துல நிறைய இடத்துல நம்ம பாக்குறோம். இந்த மூன்று மிகவும் அடித்தளமான ஒன்று அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த கிருஷ்ண உணர்வினால் நம்ம அதை மீண்டும் மீண்டும் அந்த பக்தி தொண்டுல ஈடுபடும் போது நமக்கு கிருஷ்ண உணர்வு மேலோங்குது. அதனால இந்த பௌதிக கலங்கங்கள்ல இருந்து நாம விடுபடுறோம். சோ அப்படி விடுபடும் போது தூய்மை அடைகின்றோம் அப்படின்றதை நம்ம பாக்குறோம். தனது புலன்களின் எஜமானரின் தொண்டில் ஈடுபடுத்துதல் வேண்டும். பகவான் சக்திமான், அவரிடத்துல வந்தது சக்தி, நம்மளும் அவருடைய அங்கம். நம்மளுடைய சுபாவமே என்ன அப்படின்னாக்கா அவருக்கு பக்தி தொண்டு செய்து இருப்பது அப்படின்னு பாக்குறோம். சோ நம்மளுடைய புலனுக்காக உபயோகப்படுத்துறதுக்கு பதிலா அதே பகவானுடைய கைங்கரியத்தில் நம்ம ஈடுபடுத்த வேண்டும். சோ நமது புலன்களின் உண்மையான எஜமானருக்காக ஈடுபடுத்தப்படுது. அது பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகின்றது. ஆமா, இவங்களை எங்க காணோம்? நீலு மாதாஜி காணோம். ஹரே கிருஷ்ணா. விஜயலட்சுமி மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க மாதாஜி, அவங்களுக்கு இருமல் அதிகமா இருந்தது. ஓ ஓகே ஓகே ஓகே. ஆமா, நேத்து பார்த்தவன் அவங்களுக்கு அவங்க சத்தத்தையே காணாமன்னு பார்த்தேன். ஓகே, கடைசியா ஒரு தடவை அவங்களுக்காக சான் பண்ணலாம் பிரபு, சொல்லிடுங்க. ஆகையால் நமது புலன்களின் எஜமானருக்காக ஈடுபடுத்த வேண்டும். அதுதான் பக்தி தொண்டு. நமது பந்தப்பட்ட நிலையில் நமது உடல் தேவைகளிலேயே நமது புலன்கள் ஈடுபடுத்தப்படுகின்றன. எப்ப நம்ம இந்த பௌதிக விஷயத்துல ஈடுபடுறோமோ, எனக்காக நம்ம நினைச்சோம் அப்படின்னாக்கா நம்முடைய புலன்கள் அந்த மாதிரியான உடல் சார்ந்த தேவைகள்லயே நம்ம ஈடுபடுத்தப்படுறோம். அதே புலன்கள் கிருஷ்ணரின் கட்டளை நிறைவேற்றுவதற்காக ஈடுபடுத்தப்படும் போது அது பக்தி. எனக்காக ஒரு செயலை நான் செய்யறேன் அப்படின்னு நம்ம வரும்போது அது என்னை இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில ஆட்படுத்தும். ஆனா பகவானுக்காக நம்ம செய்யும்போது அது பக்தி அப்படின்னு சொல்லப்படுது. எதுவரை ஒருவன் தன்னை ஒரு குறிப்பிட்ட குடும்பம், குறிப்பிட்ட இனம், அதுதான் அந்த அகங்காரம், மமக்காரம் அதோட காண்கின்றானோ அதுவரை அவன் சார்புகளினால் மூடப்பட்டிருப்பவன் என்று கூறப்படுகின்றான். நாம அந்த மாயையில ஆட்கொள்ளப்படுறோம். ஆனா ஒருவன் தான் எந்த ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தையோ, இனத்தையோ, நாட்டையோ சார்ந்தவன் அல்லன். கிருஷ்ணரோடு மட்டுமே நித்திய உறவுடையவன். நம்மளுடைய பிரபுபாதரும் தன்னுடைய ஆன்மீக குருவும் முதல்ல பார்க்கும்போது கேட்கிறார். அவருடைய ஆன்மீக குரு சொன்னார் இல்லையா, உங்களுடைய அந்த ஆங்கில புலமையை மேற்கத்திய நாடுகள்ல கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்பதற்கு, கிருஷ்ண உணர்வை பரப்புவதற்கு உபயோகப்படுத்துங்கன்னு சொல்லும்போது அவர் சொன்னார், நம்மளே சுதந்திர போராட்டத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இந்த நேரத்துல ஆன்மீகத்தை பத்தி சொல்றீங்களேன் போது அப்பர் சொன்னார், சுதந்திரம்ன்றது என்ன தெரியுமா? இந்த பௌதிகமான லோகத்துல பிறப்பு இறப்புன்ற அந்த சுழற்சியில இருந்து நித்தியமாக முழுமையாக விடுதலை படுறோமே அதுதான் சுதந்திரம். அதுக்கு எது நமக்கு
உறுதுணையாக இருக்கு அப்படின்னாக்கா இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம். சோ அந்த கிருஷ்ண உணர்வு, அந்த உணர்வை வளர்ப்பதுதான் நம்மளுடைய இயக்கம் அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு வார்த்தைகள் வந்து புரோபாதரை வந்து நிறைய சிந்திக்க தூணிச்சு. அப்பதான் அவர் நினைச்சிட்டாரு, இவர்தான் என்னுடைய ஆன்மீக குருன்னு அவர் முடிவு பண்ணிட்டாருன்றதை நம்ம பார்க்கிறோம். சோ நம்மள இந்த நித்தியமான இந்த பௌதீக பந்தத்துல இருந்து விடுபடுத்துறது என்ன அப்படின்னா இந்த கிருஷ்ண உணர்வுன்னு பாக்குறோம். யாரெல்லாம் கிருஷ்ண பக்தி பண்றாங்களோ அவங்க இந்த அகங்காரம் மமக்காரத்துல இருந்து விடுபட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ கிருஷ்ணரின் நலன்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று உணர்கின்றான். இதுவே குறிக்கோளின் தூய்மையும் கிருஷ்ண உணர்வின் தூய பக்தியின் நிலையும் ஆகும். நம்முடைய அனைத்து புலன்களையும் பகவானுடைய பக்தி துன்புல ஈடுபடுத்தணும் அப்படின்னு பாக்குறோம். ஓகே, அத்தியாயம் 1. ஜஸ்ட் அந்த இன்ட்ரோடக்ஷன் பார்க்கலாமா? யாராவது ஒருத்தவங்க வாசிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன். யார் படிக்கலையா அவங்க படிங்க. அத்தியாயம் 1, தூய பக்தி தொண்டின் குணநலன்கள். ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டம் 29ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 12-13 ஸ்ரீல கபில தேவர் தமது அன்னைக்கு கூறிய அறிவுரையில் தூய பக்தி தொண்டிற்கான தன்மைகளை பற்றி பின்வருமாறு கூறுகிறார். அன்பு சால் அன்னையே, உலக இச்சைகளோ அல்லது தத்துவார்த்த யூகமோ இன்றி தமது மனங்களை எப்போதும் எனது தொண்டில் ஈடுபடுத்தும் எனது தூய பக்தர்கள் எனது தொண்டில் ஈடுபடும் ஒன்றை தவிர வேறு எதையும் என்னிடம் கேட்டு பெறுவதில் ஆர்வமுடையவர்கள் அல்லர். அவர்கள் என்னோடு என் உரையுளில் வாழ்வதை கூட வேண்டுவதில்லை. பகவானோடு ஒருங்கிணைதல், பரமபுருஷ பகவானுடன் அவரது உலகில் சேர்ந்து வாழ்வது, பகவானின் அதே தன்மைகளை பெறுவது, பகவானிடமுள்ள அதே செல்வங்களை பெற்று மகிழ்வது மற்றும் பகவானின் துணைவனாக வாழ்வது என 5 வகை முக்தியாகும். புலன் இன்பத்தை துறந்த ஒரு பக்தன் இந்த 5 வகையான முக்திகளையும் கூட விரும்புவதில்லை. அவன் பகவானுக்கு அன்பு தொண்டு செய்வதிலேயே திருப்தி மனநிறைவு அடைகிறான். இதுவே தூய பக்தியின் தன்மையாகும். ஸ்ரீமத் பாகவதத்தில் கபிலதேவரின் மேற்படி கூற்றில் தூய பக்தனின் உண்மை நிலையும் பக்தி தொண்டின் ஆரம்ப பண்புகளும் விளக்கப்படுகின்றன. பக்தி தொண்டின் பிற பண்புகள் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியால் பல்வேறு சாஸ்திரங்களில் உள்ள ஆதாரங்களை கொண்டு விளக்கப்படுகின்றன. அவர் குறிப்பிடும் தூய பக்தி தொண்டிற்கு உரிய 6 பண்புகள் பின்வருமாறு. 1. தூய பக்தி தொண்டு எல்லா வகையான பௌதீக துன்பங்களிலிருந்தும் உடனே விடுதலை அளிக்கிறது. தூய பக்தி தொண்டு அனைத்து புண்ணியங்களுக்கும் ஆரம்பமாக இருக்கிறது. தூய பக்தி தொண்டு தானே ஒருவனை உன்னத இன்பத்தில் ஆழ்த்துகிறது. தூய பக்தி தொண்டு அரிதாகவே எய்தப்படுகிறது. தூய பக்தி தொண்டுடையோர் முக்திக்கான கருத்தினை கூட இகழ்ச்சியாக கருதுகின்றனர். தூய பக்தி தொண்டு கிருஷ்ணரை வயப்படுத்துவதற்குரிய ஒரே வழியாகும். கிருஷ்ணர் எல்லோரையும் வயப்படுத்துபவர் ஆவார். ஆனால் தூய பக்தி தொண்டு அவரையே வயப்படுத்துகிறது. இதன் பொருள் தூய பக்தி தொண்டு கிருஷ்ணரை விட உன்னத ஆற்றல் மிக்கதாகும். ஏனென்றால் அது கிருஷ்ணரின் சக்தியாக விளங்குகிறது. உலகியல் துன்பத்திலிருந்து மீளுதல். பகவத்கீதையில் பகவான் ஒருவன் பிற எல்லா கர்மங்களையும் விட்டுவிட்டு தம்மையே சரணடைய வேண்டும் என்று கூறுகிறார். அதில் பகவான் மேலும் கூறுகிறார், சரண் புகுந்த ஆத்மாக்களை அவர் எல்லா விதமான பாவ செயல்களின் பலன்களில் இருந்தும் காத்தருள்வார் என்று. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் பாவ செயல்களினால் உண்டாகும் துன்பங்களுக்கு அப்பாவங்களும் முற்பிறப்பில் செய்த பாவங்களுமே காரணம் என்று கூறுகிறார். பொதுவாக ஒருவன் அறியாமையினாலேயே பாவ செயல்களில் ஈடுபடுகிறான். ஆனால் பாவத்தின் பலன்களில் இருந்து தப்புவதற்கு அறியாமை ஒரு பரிகாரமாகி விட்டது. பாவ செயல்கள் இருவகைப்படும். அவை முதிர்ந்த பாவ செயல்கள், முதிராத பாவ செயல்கள் ஆகும். எந்த பாவ செயல்களின் காரணமாக நாம் இப்போது துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ அவை முதிராத பாவ செயல்களாகும். நம்மிடம் சேர்ந்திருக்கும் பாவ செயல்களின் காரணமாக நாம் இன்னும் துன்பம் அனுபவிக்கவில்லை என்றால் அவை முதிராத பாவ செயல்களாகும். இதற்கு உதாரணமாக பல குற்றங்களை செய்த ஒருவன் முதிர்ந்த பாவ செயல். மாத்தி படிச்சிட்டேன், சாரி மாதாஜி. இல்ல நீங்க கரெக்டா தான் படிச்சிருக்கீங்க. முதிர்ந்த பாவ செயல் வரும். இதற்கு உதாரணமாக பல குற்றங்களை செய்த ஒருவன் இன்னும் கைது செய்யப்படாமல் இருப்பதை கூறலாம். இப்போது அவன் கண்டுபிடிக்கப்பட்டவுடன் சிறைவாசம் அவனுக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஆகையால் நமது சில பாவ செயல்களின் காரணமாக எதிர்காலத்தில் துன்பம் அனுபவிப்பதற்கு நாம் இப்போதே காத்து கொண்டிருக்கின்றோம். நமது முதிர்ந்த சில பாவ செயல்களின் காரணமாக நாம் இப்போது துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். வேற யாராவது படிக்கட்டும் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. டைம் முடிஞ்சிச்சு, நாளைக்கு நம்ம பார்க்கலாம். சோ இங்க இந்த இதை மட்டும் நம்ம பார்த்துட்டு போயிடலாம். சோ இங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் 3ஆவது காண்டம் 29ஆவது அத்தியாயம் ஸ்லோகம் 12-13
கபில மகரிஷி கபிலதேவர் அன்னைக்கு தேவஹூதி தன்னுடைய தாய்க்கு அறிவுரை சொல்றாரு. தூய பக்தி தொண்டிற்கு உண்டான தன்மைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு. அவங்க எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறத மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்கறாங்க. அவங்க முக்தியை எதிர்பார்ப்பதில்ல, விமுக்தியை எதிர்பார்க்கறாங்கன்னு நம்ம ஏற்கனவே நிறைய தடவை கிளாஸ்ல பார்த்திருக்கோம். சோ என்ன அது முக்தி? நம்ம அல்டிமேட்டா அவருக்கு பக்தி தொண்டு பண்றதுலயும் நம்ம ஒரு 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 என்னது ஒரு பலனை எதிர்பார்த்து பண்றோம் அப்படின்னாக்கா அது அது முக்தியாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். என்ன அந்த இது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னாக்கா பகவான சாயுப்ஜ அந்த மாதிரி 5 விதமான இது இருக்கு. சமஸ்கிருத வார்த்தை, நாளைக்கு நான் அதை நோட் பண்ணிட்டு வரேன். அவரோட ஒருங்கிணைகிறது. பரமபுருஷ பகவானோட அவர் இருக்கக்கூடிய வைகுண்ட லோகத்துல நம்ம பாக்குறோம் இல்லையா, விஷ்ணு தூதர்கள்லாம் பார்த்தா அதே 4 சதுர்புஜத்தோட தான் வராங்க. சங்கு, சக்கரம், கதா, பத்மா எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் வராங்க. அவங்கள பகவானையும் அவங்களையும் பார்த்தா டிஃபரன்ஸே தெரியல. அப்ப அவர் எப்படி பாக்குறோம்னா கௌஸ்துப மாலை, அந்த அந்த மாலை பகவான் கிட்ட மட்டும்தான் இருக்கும். சோ அதை வச்சு நம்ம அவரை வேறுபடுத்தி பார்க்கலாம். சோ பகவானுக்கு ஒப்பாக இருக்காங்க இல்லையா, அது ஒரு வகையான முக்தி. அவரோட ஒருங்கிணைஞ்சு போறது இன்னொரு வகையான முக்தி. அதே தன்மைகளை அவர்கிட்ட இருக்கக்கூடிய அதே குணங்கள் எல்லாம் பெற்றிருப்பது 3வது முக்தி. அவர்கிட்ட இருக்க செல்வங்களை எல்லாம் தானும் அதே மாதிரியான செல்வங்களை வச்சிருக்குது. அது மட்டுமல்லாம அவருடைய துணைவனாக வாழ்றது, எப்பவும் அவருக்கு தொண்டு செஞ்சுட்டு இருக்க மாதிரி. சோ இதெல்லாம் 5 விதமான முக்தி அப்படின்னு பாக்குறோம். சோ தூய பக்தர்கள் இந்த 5 வகையான முக்திகளை எதிர்பார்க்கறதில்ல. அவருக்கு எப்பவும் அன்பு தொண்டு செய்துட்டே இருக்கணும்னு. நாளைக்கு இதுக்கு உண்டான சமஸ்கிருத வார்த்தைகளை நீங்க படிச்சுட்டு வாங்க. இந்த 5 விதமான முக்தியோட சமஸ்கிருத வார்த்தை ஸ்ரீமத் பாகவதத்திலயும் இருக்கு. நீங்க டைப் பண்ணாலே உங்களுக்கு கிடைச்சிடும். சோ இதுல பாத்தீங்கன்னா தூய பக்தனோட உண்மையான நிலையும் பக்தி தொண்டின் ஆரம்ப பண்புகளும் விளக்கப்படுகின்றது. என்னென்ன நிலைகள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். எல்லா 6 பண்புகள் எல்லா வகையான பௌதீக துன்பங்கள்ல இருந்தும் உடனே நம்மளை விடுதலை செய்கின்றது இல்லையா. புண்ணியங்களுக்கு ஆரம்பமாக இருக்கு. அனைத்து புண்ணியங்களுக்கும் ஆரம்பமாக இருக்குது தூய பக்தி தொண்டு. அது ஒருவனை உன்னதமான இன்பத்தில், நித்தியமான இன்பத்தில் ஆழ்த்துகின்றது. அரிதாகவே ஈடுபடக்கூடியதாக இருக்கு. தூய பக்தி தொண்டுறது அவ்வளவு எளிமையானது கிடையாது. நம்ம பக்தியை ரொம்ப லைட்டா எடுத்துக்கிறோம். தப்பு அப்படி அல்ல அது. சோ முக்திக்கான கருத்தினை கூட இகழ்ச்சி, முக்தி கூட தேவையில்லை அவங்களுக்கு. முக்தி எல்லாம் பெருசே இல்லை பக்தர்களுக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். கோபியர்களோட கதை நேத்து நம்ம பார்த்தோம். சோ கிருஷ்ணரை வயப்படுத்துவதற்கு ஒரே வழி எதுனா தூய பக்தி தொண்டு. பகவான் உயர்ந்தவர், அவரை காட்டிலும் உயர்ந்தது அந்த தூய பக்தி தொண்டா. ஏன்னா அவர் அதுக்கு கட்டுப்படுகின்றார் இல்லையா. நம்ம பண்டரிபுரத்துல அவர் பாக்குறோம் இல்லையா, ஒரு கல் எடுத்து போட்டுட்டு அது மேல நில்லு அப்படின்னு சொன்ன உடனே விட்டல் அது மேல நிக்கிறார் பகவான். பக்தனுடைய பக்திக்கு கட்டுப்படுறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ தூய பக்தி துண்டானது கிருஷ்ணரை விட உயர்ந்தது அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன் அப்படின்னாக்கா பகவானுடைய அகச்சக்தியில இருந்து அது வந்திருக்கு அப்படின்னு. சோ பகவத்கீதையில 18வது அத்தியாயத்துல பகவான் சொல்லியிருக்காரு இல்லையா, சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ. உனக்குன்னு இருக்கிறது எல்லா தர்மங்களையும் விட்டுட்டு என்னிடத்துல சரணடைவாய் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி சரண் புகுந்த ஆத்மாக்களை எனக்கிட்ட வந்ததுனால அவங்க என்ன பண்றாரு, நம்மளுடைய எல்லா பாவங்களையும் அழித்து நம்ம கிட்ட அவரு காத்தருளுகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அவர்கள் பாவ செயல்களினால் உண்டாகும் துன்பங்களுக்கும் அப்பாவங்களுக்கும் முற்பிறவில் செய்த பாவங்களே நம்மளுடைய எல்லா நிலைகள், நம்ம என்னென்ன நிலையில இருக்கோமோ அதே சமயத்துல நம்ம கஷ்டப்படுற மாதிரி இருந்தாலும் அதையும் நம்ம அன்போட எடுத்துக்கணும், சந்தோஷமா தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னாக்கா இது எல்லாமே என்னுடைய பூர்வ ஜென்ம பலன். அட்லீஸ்ட் இந்த ஜென்மத்திலயாச்சும் என்னோட கஷ்டங்கள்லாம் ஒழியட்டும், அட்லீஸ்ட் அடுத்த ஜென்மத்துல தூய்மை அடைந்து நாம ஏன்னா அந்த கர்ம மூட்டை வச்சிருக்கனே அது கரையணுமே இல்லையா. அடுத்த ஜென்மத்திலயாச்சும் பகவானுக்கு தூய்மையாக பக்தி தொண்டு பண்ண முடியும் அப்படின்ற அந்த பாவம் நமக்கு கிடைக்கும். சோ இந்த 2 விதமான பாவ செயல்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு முதிர்ந்த பாவ செயல், இன்னொன்னு முதிராத பாவ செயல். ஏற்கனவே பண்ண செயலுக்கு இப்ப நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறதுனா அது முதிர்ந்த பாவ செயல். முதிராத பாவ செயல் என்னது, நிகழ்காலம், இப்ப நான் பண்ணிட்டு இருக்கேன், இதோட பலனை நான் இனிமே அனுபவிப்பேன். இது முதிராத பாவ செயல் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதுதான் இந்த 2 வித எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. சிறைவாசம் இது நம்ம கண்டிப்பா இப்ப நான் தப்பு பண்ணியாச்சு, ஆனா தண்டனை கிடைக்கலாம், கிடைக்கும், கண்டிப்பா ஒரு நாள் கிடைக்கும். கேஸ் நடந்துருக்கு, அவ்வளவுதான். அப்படிதான் நம்ம எடுத்துக்கிறோம் முதிராத பாவச்செயல். சோ இதுல இருந்தெல்லாம் எப்படி நம்ம விடுபடுறது? ஸ்ரீமத் பாகவதத்துல 5வது ஸ்கந்தம் படிக்கும்போது
லிட்ரலா வந்து அது பாத்தீங்கன்னா கருட புராணத்தோட இருக்கிறது எல்லாமே இருக்கு. அது படிக்க படிக்க ரொம்ப பயமா இருக்கு. சோ இதுல இருந்தெல்லாம் நம்ம விடுபடணும். என்ன அப்படின்னாக்கா பக்தி தொண்டு மட்டும்தான் அதுக்கு ஒரே வழி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆஹ் மத்த விஷயங்கள் நாளைக்கு வந்து நம்ம இந்த இதுல இருந்து பாத்துக்கலாம் நாளைக்கு. हरे कृष्णा वांच कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्णा हरे कृष्णा। हरे कृष्णा வரல மத்தாஜி, அதான மத்தாஜி? அதேதான் சாலோக்கிய சாயுஜ்ய. இன்னைக்கு நான் அந்த எதுல எடுத்து பார்த்தேன் இன்னைக்கு எந்த ஸ்கந்தம் வாசிச்சோம்? கரெக்ட். 7வது ஸ்கந்தத்துல முதல் அத்தியாயத்துல 31 30 30 31 32 அதுல 31லயே ஏதோ இருக்கும் பாருங்க. 7வது ஸ்கந்தம் முதல் அத்தியாயம். அது இல்லைனாலும் நிறைய இடத்துல நமக்கு வருது. இன்னைக்கு காலையில ஏதோ பார்க்கும்போது ஞாபகம் வந்துச்சு. ஓகே, ஹரி கிருஷ்ணா மாதாஜி பிரபு எல்லாருக்கும் ஹரி கிருஷ்ணா. சாரி, நான் ஏற்கனவே 6 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டேன். நாளைக்கு நம்ம பார்க்கலாம். எதனா இன்ஸ்ட்ரக்ஷன் நாளைக்கு நம்ம சொல்லிக்கலாம். சரிங்களா? தேங்க்யூ மாதாஜி. ராதா மாதாஜி இன்னைக்கு நம்ம ட்ரெயின் பண்ணாங்க. எல்லாருக்கும் நன்றி. நெட்வொர்க்கே என்னமோ சரியா வர மாட்டேங்குது. ஒரு முறை ஹரே ஆமா கிருஷ்ணா ஆமா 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 எல்லாரும் ஒரு தடவை அவங்களுக்காக ரொம்ப இதா ப்ரேயர் பண்ணிக்கலாம். 3 தடவை மகாமந்திரம் சொல்லிடுவோம். ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம மாதாஜி, என்னோட பையனுக்கு ஃபீவர்னால கண்ணு காது ரெண்டும் அஃபெக்ட் ஆயிருக்கு மாதாஜி. கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கலாம் மாதாஜி. கண்டிப்பா மாதாஜி, கண்டிப்பா. மாதாஜிக்காகவும் எத்தனை வயசு ஆகுது? 49 மாதாஜி. மெனிஞ்சிட்டிஸ்ங்கிற ஃபீவர் வந்து மாதாஜி கண்ணு 2 அஃபெக்ட் ஆயிடுச்சு, காதும் 2 அஃபெக்ட் ஆகி அது கஷ்டப்படுறாங்க மாதாஜி. இப்ப 1 மந்த் ஆகுதுங்க மாதாஜி. எல்லாம் காதுக்கு 2 சர்ஜரி பண்ணிருக்கு. கண்ணுக்குமே இப்ப விஷன் வந்து கொஞ்சம் எல்லாம் அஃபெக்ட் ஆயிருக்கு மாதாஜி. யூஎஸ்ல இருக்கு. ஓகே, நம்ம ஸ்பெஷல் ஒரு ரவுண்ட் சாண்டிங் பக்தர்களுக்காக வச்சிடலாம். சர்வபிரபு அது ஒண்ணு பிளான் பண்ணலாம் பிரபு. இப்ப மாதாஜிக்காக நம்ம ப்ரே பண்ணிக்குவோம். 3 தடவை எல்லாரும் நம்ம மகாமந்திரம் சொல்லிக்குவோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே. கவலைப்படாதீங்க மாதாஜி, எல்லாம் பகவானுடைய விஷன் தான் மாதாஜி அஃபெக்ட் ஆயிருக்கு. அதுதான் கொஞ்சம் பயமா இருக்கு மாதாஜி. கவலைப்படாதீங்க மாதாஜி, அவர் பாத்துக்குவார். அவர்கிட்ட விட்டுருங்க. ஹரே கிருஷ்ணா. அதுதான் மாதாஜி, நான் கிருஷ்ணர் நம்பிக்கை தான் மாதாஜி இருக்கேன். ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல போய் இப்ப ஓரளவுக்கு இப்ப இது பண்ணி வந்திருக்காங்க மாதாஜி. ஏஜ் எத்தனைன்னு சொன்னீங்க மாதாஜி? 49 மாதாஜி. 49. ஓகே ஓகே. உங்களோட சன் மாதாஜி, எங்க எல்டர் சன். ஓ ஓகே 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 மாதாஜி. ஓகே, நம்ம பிரார்த்தனை வச்சுக்கலாம் மாதாஜி, கவலைப்படாதீங்க. ஏகாதசி விரதம் தானே மாதாஜி இன்னைக்கு? எல்லாரும் இருக்காங்கல்ல ஏகாதசி விரதம்? ஆமா, யார் இருக்கு மாதாஜி? ஃபுல் டே இருந்து தான் ஆகணும்ல? ஆமா ஆமா, இன்னைக்கு ஃபுல் டே இருந்து நாளைக்கு நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். சமையல் பண்ணி சாப்பிடணும், டிஃபன் கூட சாப்பிட கூடாதுல்ல? இல்ல, அதுக்குன்னு இது இருக்கு மாதாஜி. அந்த தானியங்களை நீங்க இது பண்ணி, தானியம் இல்ல அது சாம்பார் ரைஸ் சொல்றோம் இல்லையா, அதை நீங்க யூஸ் பண்ணலாம். நம்ம குரூப்ல போட்டுருக்காங்க மாதாஜி. முதல்ல மாதாஜி குரூப்ல இருக்காங்களான்னு பாருங்க. இல்லன்னா உங்களை ஆட் பண்ணி விடுங்க. இல்ல, எனக்கு ஆக்சுவலா துவாதசி என்னன்னு பண்ணணும்னு தெரியும். எங்க கஸ்டம்ஸ்ல செய்யும். நாங்க டிஃபன் சாப்பிடலாமா என்னன்னு தெரியல. இப்ப நைட்டு ஃபுல்லாவே சாப்பிடாம இருக்கோம்ல, காலைல கொஞ்சம் வந்து ஹங்கிரியா இருக்கும்ல, அது நட்ஸ் ஏதாவது சாப்பிட்டுக்க வேண்டியதான். அது ஒண்ணும் பிரச்சனை எடுத்துக்கலாம், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். அவங்க எந்த ப்ராப்ளம் இல்ல. கடவுள் வந்து பசி கொடுக்க மாட்டார் அவரை நம்ம இது பண்ணிட்டே இருக்கும்போது, தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது. ஓகே மாதாஜி, சரி. சர்வபிரபு எதோ சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் சொல்லுங்க.
மாதாஜி அது 2-3 பேர் எல்லாரும் வேற வேற group-ல இன்னும் குரூப்லயும் இல்ல, நம்ம குரூப்லயும் இல்ல. அது யார் யாருன்னு பாத்துக்கலாம் மாதாஜி. ஏன் என்னோடது இருக்குமான்னு தெரியாது, பாத்துக்கோங்க. அவங்களும் இல்ல, ராஜேஸ்வரி மாதாஜி இல்லன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆட் பண்ணிக்கலாம் அவங்கள. சங்கரன் பிரபுக்கு சொல்லிக்கலாம். சரியா? நான் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நாளைக்கு நம்ம பண்ணிடலாம் பிரபு. 10 minutes எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. சங்கரவேணி மாதாஜி, பாகியலட்சுமி மாதாஜி, இவங்க எல்லாரும் வந்து குரூப்புக்கு வரணும் மாதாஜி. ஓ, நம்ம அந்த இந்த குரூப்பா, அது கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வைக்கலாம். பக்தி விருக்ஷா பெரிய லெவல்ல பிளான் பண்ணிட்டு இருக்கு. நான் வேற மாதிரி நினைச்சிட்டு இருக்கேன். ஓகே மாதாஜி. என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. ஓகே, நம்ம இந்த L1 இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்குள்ளாரே ஒரு சின்னதா எக்ஸாம் மாதிரி எல்லாம் வைக்கலாம் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஸ்லோகம் நம்ம முடிப்போம். 12 ஸ்லோகமா நமக்கு ஃபர்ஸ்ட் இதுல? எஸ் மாதாஜி. 12 ஸ்லோகம் இல்லையா? 4 நமக்கு இன்னைக்கு முடிச்சிருக்கோம். 4 5 முடிச்சிருக்கோம். அது முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம் மாதிரி வச்சுக்கலாம். நமக்கு அந்த லெவலுக்கு ஒண்ணுக்கு உண்டானதை முடிச்சு சொல்லியிருக்காங்க இல்லையா? அது எல்லாமே பிளான் பண்ணிக்கலாம். வில் டூ இட் லிட்டில் ஸ்லோலி. ஓகே பிரபு. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் வைண்ட் அப் பண்றேன். நிறைய